வாத்து முட்டை பொரியல் செய்ய 3 வாத்து முட்டை எடுத்துக்கிறோம். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை சிறிதாக நறுக்கிக்கணும். 3 பச்சை மிளகாய் சின்னதாக நறுக்கிக்கணும். மிளகு, ஜீரகம், சோம்பு ஒரு டீஸ்பூன். அடுப்பில் கடாயை வச்சு கடாய் சூடு வந்ததும் 1 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறோம். 1 குழிக்கரண்டி இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு வந்ததும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூளாக நுணுக்கி அதை போட்டுடுறோம். அது கூட 100 கிராம் சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டுடுறோம். சின்னதாக வெட்டி அதில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும். இதுபோல் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும். அது கூட நறுக்கி வச்சுருக்க 3 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கணும். இது நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான உப்பை போய் சேர்த்துடணும். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கணும். இது கூட முட்டை கவுச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இந்த வாத்து முட்டை கவுச்சி அடிக்கும், அதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு, இது கூட மிளகு, ஜீரகம், சோம்பு, அது கூட ஒரு 4 பல் பூண்டு வச்சு அதையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கணும். இடித்து எடுத்து அந்த தூளையும் இதில் சேர்த்துடணும். பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு இதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கணும். இது கூட வாத்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். இந்த முட்டை ரொம்ப திடத்தன்மையாக இருக்கும், சீக்கிரம் கலங்காது. இது போல் இருக்கும், நல்லா கனமாகவும் இருக்கும். அந்த முட்டையோட மஞ்சக்கரெலாம் ரொம்ப திடத்தன்மையாக இருக்கும், ஈஸியாக கலக்க முடியாது. இப்போ நம்ம அந்த 3 வாத்து முட்டையும் உடச்சி ஊற்றி நல்லா இதையும் அதோடு சேர்ந்து நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இதில் தண்ணி வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. இதுபோல் வாத்து முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் மீண்டும் மீண்டும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும், நல்ல நறுமணமாக இருக்கும். இதுபோல் வாத்து முட்டை பொரியல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஹாய் குக்கிங் மணி. இந்த வீடியோவை பார்க்கும் அனைத்து நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.